சமையல் நேரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எக் சில்லி மஞ்சூரியன். ஒரே வெஜிடேரியனா இருந்தது. இன்னைக்கு நம்ம நான்வெஜ் ஸ்பெஷல் எக் அந்த மாதிரி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம் எப்படி செய்யலாம்னு. எக் மஞ்சூரியன் செய்யறதுக்கு நான் இப்போ 3 எக் எடுத்திருக்கேன். now I go to boil it. தென் நீங்கள் வந்து இந்த சோள மாவு அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் அது இல்லை அப்படின்னு சொன்னால் போண்டா பஜ்ஜி மாவு வந்து ரெடிமேடாக கிடைக்கும். நீங்கள் அந்த மாவு எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தென் கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், கேப்சிகம் இதெல்லாம் வந்து நம்ம அந்த மஞ்சூரியனுக்கு வந்து நம்ம அந்த கிரேவி செமி கிரேவி மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ அதனால் அதுவும் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் அந்த 3 எக்கையும் கோயிங் டு பாயில் இட். ஓகே, கம். எக்கை வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த எக்கு பாயில் பண்ண எக்கை வந்து நம்ம அந்த தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன ஸ்லைசஸாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இது இப்போ இந்த கிராக் விழுந்துச்சு இல்லைங்களா? ஸோ அந்த கிராக் விழுந்துச்சுன்னா கொஞ்சம் பாயில் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஐம் கோயிங் டு ஆஃப். எக்கு வந்து பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் எப்படி எடுத்திருக்கேன்னா ஒரு ஹாஃப் பாயில் அந்த இதில் கன்சிஸ்டன்சியில் எடுத்திருக்கேன் நான். இந்த மாவு இருக்குது இல்லைங்களா? இந்த மாவில் வந்து நம்ம டிப் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம போண்டா பஜ்ஜிலாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து எக்கில் வந்து போண்டா பஜ்ஜி மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம அதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு நீங்கள் ரெடிமேடாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாவு சப்போஸ் உங்களால் வாங்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவு கொஞ்சம் கடலை மாவு அதோட சில்லி பவுடர் அதை ஆட் பண்ணி நீங்கள் அதுலேயும் இதை வந்து டிப் பண்ணி நீங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நோ ப்ராப்ளம். இப்போ நான் என்கிட்ட வந்து இந்த போண்டா பஜ்ஜி மாவு ரெடிமேட் மாவே இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ அதை எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சின்னதாக ஸ்லைசஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம். நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் இட் ஜென்ட்லி. இப்போ ஆயில் வந்து கடாயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனோன்னே நம்ம அந்த பாயில் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்து நல்லா டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம போண்டா பஜ்ஜி செய்கிற மாதிரி தான். ஓகே, நல்லா எக் வந்து நல்லா வெந்துருச்சு. வடிச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு இது தான். மஞ்சூரியன் ரெடி பண்ணுறதுக்காக பேன் வச்சுக்கோங்க. ஓகே, ஆயில் நல்லா காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோன்னே ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, யூ கேன் ஆட் required salt. Next one, it's going to lightly brown. Then you add a capsicum. Actually, Manchurian nale you add a capsicum means it will come very tasty. Finally, you add a tomato. If you want, do you want to more spicy means you can add a chilli powder also. How much you need you can add. So colorful, the red, green.
ஓகே, இது வெந்துட்டு இருக்கட்டும். சைடில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா எக்கு, யூ கேன் கட் ஸ்மால் பீசஸ். ஓகே, நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அந்த பஜ்ஜி போண்டா மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ட்ரையாக, அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து அது மிக்ஸ் ஆகும்போது அப்படி அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் இதை ஃபைனலாக எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. இதுக்கு கூட வந்து எக்கு வந்திருக்கங்காட்டி நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனல் டச்சப்பா லெமன் ஜூஸ். இது ரொம்ப டேஸ்ட் நல்லா ஒரு லைட்டாக அந்த புளிப்பு சுவை வந்து கொடுக்கும். இதை மறக்காமல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். ஓகே, எக் சில்லி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். பார்க்குறக்கே ரொம்ப யம்மியாக இருக்குது. ஸோ டெலிஷியஸ், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நீங்கள் ஐபிஎஸ் டிவியில் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து நான் சந்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐபிஎஸ் டிவியை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பை ஃப்ரம் ஐபிஎஸ் டிவி.